ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிஆர் பிஜிஎன்ஸ் இன் தமிழ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளோட லவ் பேர்ட்ஸ் ஃபுல்லாக கொடுத்தாச்சு. இப்போ தான் நீ வாங்கி செட்டப் பண்ண. அதுக்கப்புறம் ஏன் கொடுத்தேன்னு கேட்டிங்கன்னா, அது ஏன் கொடுத்தேன், எதற்காண்டி கொடுத்தேன், அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரீசன் நீங்கள் பார்த்துட்டே வருவீங்க. நம்ம ஒரு நல்ல ஒரு பிளான் போட்டிருக்கேன். அந்த பிளான்லாம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்ல போகிறேன். நான் புறாகண்டியான பிளானு. சரி கைஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறோம்னா நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனல் கீழே இருக்கிற இடத்துல சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒருபடி மேலே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி பார்த்தீங்கன்னா வெறும் கூண்டை காட்டி பேசினா உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் புறா பக்கம் காட்டி பார்த்தீங்கன்னா உங்களை அப்படியே பேசிட்டே வரேன். லவ் பேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா சவுண்டு உங்களுக்கு வந்துருக்கும். இந்த ஒரு பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே செட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம பேரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் கொடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சேல்ஸ் வந்த ஒரு பேர் தான். அந்த ஒயிட் பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. அது பார்த்தீங்கன்னா ரெட் ஐ அந்த கட்டுரை இருங்க, ரெட் ஐ ஃபீமேலு, நல்ல ஃபீமேல்னால். இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா கண்ணை சுற்றி பார்த்தீங்கன்னா லைட்டாக இதுமாக இருக்கும். இது வந்து கண் வலின்னு நினைக்காதீங்க. கண்ணில் பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் போட்டு பிடிக்கிறப்ப இந்த க்ளவுஸில் கருப்பு அதை ஒட்டி இருந்துச்சு, அது கண்ணில் அச்சமாக பட்டுருச்சு. அது உங்களுக்கு பார்க்க அந்த மாதிரி தெரியும். இந்த டார்க்காக தெரியுது. ஆனால் நல்ல ஃபீமேலு, ரெட் ஐ. இதான் பார்த்தீங்கன்னா மேலு. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம லைட்டு கொஞ்சம் போடுறோம், அமர்த்துறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா தான் நிற்கும். இது பார்த்தீங்கன்னா நான் வளர்க்க போகிறதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு தான் வந்தது. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா சேல்ஸ் இன்னும் 1 or 2 days ஆயிடும். மதுரைக்குள்ளே நீங்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். லோ ப்ரைஸில் நீங்கள் இருந்து வாங்கிட்டு போகலாம். ரொம்ப கம்மியாக தான் கொடுப்போம். ப்ரீடிங் பேர், பக்கா ப்ரீடிங் பேர். நம்ம தெரிஞ்ச ஒருத்தவர் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், இதை வாங்கிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தான் சொல்கிறேன். ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் இல்லை, நான் இது வீடியோவில் சொல்லிடுறேன். இதோட ப்ரைஸ் வரலன்னு பார்த்தீங்கன்னா 350 தான். இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ வாங்க நான் பூரா காட்டிகிட்டு ஏன் லவ் பேர்ட்ஸ் விற்றேன் அப்படியே என்ன டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டே வர்றேன். இப்போ வாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் லவ் பேர்ட்ஸ் எதைக்காண்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டே வரேன். ஃபஸ்ட்டு ஒரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தீங்கன்னா என்னோடய கேஜ் டோட்டல் புறாவோட கேஜ் செட்டப்பே மாற்ற போகிறேன். இப்போ இடம்னு கேட்டிங்கன்னா இப்போ இல்லை கைஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகும். எனக்கு தெரிஞ்ச பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் காசு சேர்க்கணும். நான் பிளான் போட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய லெவலில் ரொம்ப பெருசாக இல்லை, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கேஜ் போடுவோம். இந்த கேஜெலாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்ல கேஜாக போட்டுட்டு கொஞ்சம் ட்ராப் டோர் மாதிரி செட் பண்ணி புறாக்கும் இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூனை அது வந்தாலும் எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கேஜ் செட்டப் ரெடி பண்ணுற மாதிரி ஒரு பிளான். ஓகேவா? அந்த ஒரு இது கடை லவ் பேர்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் அதுக்கு தான் கொடுத்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மொதல் காரியம் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் பிடிச்சி வாங்கின பேர் கைஸ். நான் இது பண்ணணும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சி. இந்த கலர் பார்த்தீங்கன்னா தரமான கலர். ஸ்பாங்கிள்ஸ்லேயே கொஞ்சம் கிராஸ் ஆன மாதிரி இருக்கும். அந்த சும்மா நார்மல் வச்சுச்சுன்னா அது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு. அதை வேணாமா கொடுக்க மனசில் ஒரு 5 days பார்த்தீங்கன்னா அதை கொடுப்போம் வேணாம் குழப்பத்திலே இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு லைட்டாக இருந்துச்சா, சரி கொடுப்போம், இப்போ கொடுத்துருவோம். அடுத்து நான் பார்த்தீங்கன்னா பிளான் போட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் சொல்லிட்டே வரேன். இந்த ஒரு ரீசன்காண்டி தான் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் கொடுத்தது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்ம கேஜை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுவோம். ஓகேவா? போத் லவ் பேர்ட்ஸாக இருந்தாலும் ஒரு சேஃப்டி வேணும். லவ் பேர்ட்ஸுக்கு பிரச்சனை இல்லை. அந்த ரூமுக்குள்ளே வச்சுருக்கனால பார்த்தீங்கன்னா அவ்வளோவா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. கொஞ்சம் அணில் தொல்லை இருக்குது கைஸ். லவ் பேர்ட்ஸ் முட்டை போடாமல் இப்போ நான் வாங்கின லவ் பேர்ட்ஸ் இந்த இடத்துக்கு முட்டை போட்டிருக்க வேண்டியது. அது ஏன் முட்டை போடலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அணில் பார்த்தீங்கன்னா வந்து அதை நச பண்ணிகிட்டே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சும்மா அது உட்காந்துருக்க பார்த்தீங்கன்னா சும்மா தட்டி விடுறது. அப்படி தட்டி விடுறதுன்னா அந்த தினையை வந்து உள்ளே அந்த ஓட்டோடைய பார்த்தீங்கன்னா தினையை கை விடுறது, இந்த தடவை மேலே ஓடுறது இறங்குறது. அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா சும்மா பார்த்தீங்கன்னா இந்த வழியாக பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போயிடும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த பண்ணிகிட்டே இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்துச்சு. சரி, இந்த அணில் வராமல் பார்த்தீங்கன்னா வலை போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்து அணில் வராது. சரி, இந்த அணில் வர்றதுக்காண்டி ஒரு பிரச்சனை கேட்டிங்கன்னா அந்த நம்மளுக்கு லவ் பேர்ட்ஸ் தான் டிஸ்டர்ப் பண்ணுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புறாக்களை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எதிரி நம்மகிட்ட பூனை தான். நம்ம பூனை எவ்வளோ தான் அழிச்சாலும் பார்த்தீங்கன்னா திருப்பி பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். நான் குறைஞ்சி இதோட பார்த்தீங்கன்னா ஒரு 14-15 பூனையை பார்த்தீங்கன்னா கொண்டு போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் விட்டுருக்கேன். நான் போய் விட்ட பூனை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பூனையை கொண்டு போய் ஒரு 4 kilometers வாங்க விட்டுட்டு வந்தேன். அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த பூனை 2வது நிமிஷம் வந்து என் பூரா அவங்க பிடிச்சிட்டு போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பூனை என்கிட்ட லாக் ஆச்சு. அந்த பூனையெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 12 kilometers நான் வெளியே போகிற வேலை இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் தான் பார்த்தீங்கன்னா ஒரு 12 kilometers மேலே விட்டுட்டு போனேன். அது வரவே இல்லை. அதுக்கப்புறம் இருக்கிற பூனைலாம் பார்த்தீங்கன்னா
நான் அந்த 2வது விட்ட பூனை தான் 4 கிலோமீட்டர் விட்டு அது 3 நாளே வந்து 4ஆவது நாளே வந்து அட்டாக் பண்ணிட்டு போயிடுச்சு. திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த பூனை தான் என் 3வது சிக்கிற பூனை அதே பூனை சிக்கிச்சு. அதனால் அந்த பூனையை தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப தூரம் ஒரு அப் டு பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர்ஸ் மேலே போய் விட்டு ஒரு 30 கிலோமீட்டர் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் போய் விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தம் பார்த்தீங்கன்னா அது வரவே இல்லை நம்ம வீட்டு பக்கம். ஆனால் அதுக்கடுத்து வந்த பூனைலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக தான் விட்டுட்டு வந்திருக்கேன். இந்த பூனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ நான் வந்து இந்த பூனையை கொல்றதோ அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு உயிரினம் தான். அது பூனையோட குணாதிசயமே அப்படி தான். அது எப்போ பார்த்தாலும் என்ன சொல்ல புறாவை பிடிக்கிறது, அந்த புறாவாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, லவ் பேர்ட்ஸ் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸில் கேஜுக்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பெரிய லேப்டாப் போட்டுருக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் இந்த எலி அடிக்கிறதுனால பிரச்சனை வரும். சரி, அதெல்லாம் நான் ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். அந்த பிளானை இப்போ சொல்லிட்டே வரேன். பார்த்தீங்கன்னா புறா இருக்குல்ல கைஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூண்டு போடணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் போட்ட பிளான் ஒரு 5 வகையான கூண்டு, 5 to 4 வகையான கூண்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே மாடல் தான், கொஞ்சம் வெண்டிலேஷன் வசதி அதெல்லாம் வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பிளான் போட்டிருக்கேன். அந்தபடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கூண்டு பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணணும். அவ்வளோவா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ துட்டு சுத்தமாக இல்லை. என்கிட்ட இருந்த காசுலாம் பார்த்தீங்கன்னா நான் கரனை செலக்ட் பண்ணி வாங்கி விட்டேன். அந்த காசு தான் அசால்ட்டாக அந்த கூண்டே போட்டு முடிச்சிருக்கலாம். நான் வாங்கி விட்டுட்டேன். ஆனால் வாங்கி விட்டு நான் கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி எனக்கு ரொம்ப மனசு பிடிச்சி நான் வாங்கியிருக்கேன். எனக்கு கொடுத்தா திரும்பியும் அந்த லெவலில் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது, கிடைக்கும். ஆனால் கஷ்டம் நான் தேடி அதை அவ்வளோ அலைய முடியாது. நான் வாங்கின பட்ஜெட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பொருளோட குவாலிட்டி அந்த அளவு தரமான குவாலிட்டியாக தான் கரனை ஃபுல்லாக வாங்கி விட்டுருக்கேன். சரி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரனை கொடுக்க வேணாம் விட்டுட்டேன். இது என்ன வச்சுன்னா இப்போ லவ் பேர்ட்ஸ் டாப்பிக்கில் வரேன். லவ் பேர்ட்ஸ் தான் நான் ஆரம்பிக்கணும். அந்த புறாவதி பேசிட்டு வரேன். லவ் பேர்ட்ஸ் அந்த ஒரு தாட்டு பார்த்தீங்கன்னா நான் 2 பேர் பார்த்தீங்கன்னா எங்கே கொடுத்தேன் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஒரு பேர் கொடுத்தேன். ஒரு பேர் பார்த்தீங்கன்னா லோக்கல் சந்தையில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவர் கேட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டேன். இந்த ஒரு வெயிட் பேர் இருக்குல்ல, இது சும்மா சேலுக்கு தான் வந்திருக்குங்களா, அது வேணும்னா கேளுங்களும் பார்த்தீங்கன்னா அதுவும் 2 நாள் அதுவும் போயிடும். அது பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பேர் தான். அது அந்த லவ் பேர்ட்ஸ் கேஜை பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட போகிறேன். அதை ரிமூவ் பண்ணிட்டு நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். அது ஏன் ரிமூவ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளாகவே இல்லை. கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இல்லை. சரி, நம்ம மற்ற லவ் பேர்ட்ஸ் கம்ஃபர்டபுளாக தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக பார்க்க நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேஜை ஃபுல்லாக எடுத்து ஒரு மொத்தமாக ஒரு பார்ட்டிஷன், ஒரு 10 பார்ட்டிஷன் ஒரே இதில் 10 பார்ட்டிஷன் செட் பண்ணுற மாதிரி இப்போ இல்லை, ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் நாளாக பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் செட் பண்ணுவேன். சரி, முதல்ல அந்த கூண்டு பார்த்தீங்கன்னா அதனால் பார்த்தீங்கன்னா இந்த லவ் பேர்ட்ஸ் கொடுத்தது. இப்போ கூண்டு பார்த்தீங்கன்னா அந்த லவ் பேர்ட்ஸ் விற்றா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஓரளவு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் சராசரியாக பார்த்தீங்கன்னா 350 ரூபா போட்டுக்கோங்க. நான் ஒரு பேர் 350 கொடுத்ததா வச்சுக்கோங்க. ஒரு பேர் 350 இருந்தாங்க. நம்மகிட்ட 2 பேர் இருந்துச்சு. 2 பேர் பார்த்தீங்கன்னா 700 ரூபா அந்த ஒரு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துட்டேன். என்னடா 700 ரூபா ஒரு தான் கொடுத்துட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க 700 ரூபா ஒரு பெரிய காசு தானே, அதனால தான் கொடுத்துட்டேன். அது பெரிய பார்த்தீங்கன்னா ஒரு சேவிங்ஸில் இருக்கட்டுமே. அப்படி பார்த்தீங்கன்னா ஏன் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும். நான் அப்போ தான் டெய்லி பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று வைப்பேன். யார் வைப்பாங்களோ இல்லையோ நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே பீட்ரூட்டு, கேரட்டு, முட்டை, கொத்தமல்லி, ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா புதினா 5 நாள் அது 5 வகையாக சாப்பிடும். அப்புறம் 6 நாள் பார்த்தீங்கன்னா மிக்சிங் ஃபுட்டு மாற்றி பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனாக வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா லவ் பேர்ட்ஸ் அவ்வளோ குவாலிட்டியாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுவேன். சரி, அதான் ஒரு மெயின்டைன் பண்ண வேணாம், அதுக்கு ஒரு காசு செலவாகும். ஃபுட்டு காஸ்ட்டு அதுக்கு நிறைய இதுக்கு செலவாகும். நம்ம ஒரு லவ் பேர்ட்ஸ் மிஸ் ஆகணும் இறந்தாலும் அது ஃபுல்லாக அதுக்கு ஒரு காசு தனியாக வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் அதை கொடுத்துட்டேன். ஓகேவா, அந்த கேஜை பார்த்தீங்கன்னா நான் எப்படி மாற்ற போகிறேன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 10 பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா கீழே ஆங்கிர் வச்சு அந்த கேஜை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கட்டி வச்சுருக்கேன். அதை அவ்வளோ சீக்கிரத்தில் அவுக்க முடியாது, அவ்வளோ டைட்டாக நான் கட்டியிருக்கேன். அதை அவுத்துட்டு அதை நம்ம எங்கே எல்லா இடத்துலையும் ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரெடி பண்ணி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புறா கொண்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நான் பில்ட் பண்ணுறக்காண்டி பார்த்தீங்கன்னா புறா கொண்டு அந்த தான் எல்லாமே கழட்டிட்டு போகிற மாதிரி தான் நான் போடுவேன். இப்போ போட்டாலும் அன்றைக்கி வீடியோ சொல்கிறேன் நான் இந்த மாதிரி பிளான் போட்டிருக்கேன். எப்படி இதை கட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் பற்றி டவுட்னா ஒன்றும் கேளுங்க. நான் லவ் பேர்ட்ஸ் பற்றி சொல்ல மாட்டேன்னா இல்லை காய்ஸ், நான் எப்போ வாங்குவேன் திடீர்னு எனக்கு ஒரு மைண்ட் ஆகி லவ் பேர்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா கூட வாங்கிடுவேன். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கூண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிட்டு கொஞ்சம் சேஃப்டியாக கொடுப்பேன். புறாவாக இருந்தாலும் எல்லாம் ஒரு உயிரினம் தான். ஒவ்வொரு உயிரினமாக அது சும்மா கஷ்டப்பட்டு வாங்கி ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி வளர்க்குறோம். அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த பூனை பிடிச்சிட்டு போகுது. அது வந்து என்னோடய மிஸ்டேக், என்னோட கேர்லெஸ் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்துட்டாலும் மைண்ட் ஆகிட்டேன். லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 பேர் வாங்கினேன். அதில் 2 பேர் செத்து போயிடுச்சு. என்ன ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா நான் 2 இடம் பார்த்தீங்கன்னா லோக்கலில்
லோக்கல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச ஒரு தம்பி ஒருத்தன் வாங்கினேன். அது நல்லாவே இல்லை. நான் சும்மா சரி வாங்கிட்டு அந்த வீடியோவே அந்த லவ் பேர்ட்ஸ் பற்றி நான் போடவே இல்லை. எனக்கு நான் வாங்கிட்டு விட்டு 2 நாளில் இறந்து போயிடுச்சு. அந்த லவ் பேர்ட்ஸ் வந்து சிக்கான லவ் பேர்ட்ஸ் தான் கொடுத்தாப்புல. சரி அம்மா ரெடி பண்ணி வளர்க்கலான்னு தான் பார்த்தேன், முடியல, இறந்துருச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப லோக்கஸில் ஒரு பேர் 2 பேரே நான் 200 தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு பேர் 100 ரூபா பட்சம். அதே பார்த்தீங்கன்னா 200 நட்டம் தானே. அதில் 200 பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லவ் பேர்ட்ஸ் நான் வாங்கியிருக்கலாம். என்னோட ஒரு மிஸ்டேக்கால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கி விட்டு லவ் பேர்ட்ஸும் ஒரு தனியாக நிறைய காசு வந்துச்சு. அது ஃபுட்டு மெயின்டைன் பண்ணால். சரி அதனால் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸை கொடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நாள் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி லவ் பேர்ட்ஸ் வாங்குறது கைஸ். சாதா லவ் பேர்ட்ஸ் வேணாம். இனிமேல் ஹெலிகாப்டரு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வெரைட்டிஸ் இல்லாத வெரைட்டிஸாக பார்த்தீங்கன்னா வாங்கிட்டே வரணும்னு பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸை கொடுத்தாச்சு. நான் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கூண்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா போடுறேன். இது ஒரு வீடியோவோட அந்த லவ் பேர்ட்ஸ் விற்றதுக்காக எவ்வளோ நேரம் பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியணும். நான் ஏன் லவ் பேர்ட்ஸ் விற்றேன் பார்த்தீங்கன்னா எதுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஏன் தெரியும். உங்களுக்கு சும்மா இருக்க லவ் பேர்ட்ஸ் விற்றா இதானே உங்களுக்கு அதை சொல்கிறேன். உங்களுக்கு லவ் பேர்ட்ஸ் பற்றி எனி கொஸ்டின் இருந்தாலும் தைரியமாக கேளுங்க. தைரியமாக கேட்கறதுக்கு என்ன இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்காக பார்த்தீங்கன்னா பூரா லவ் பேர்ட்ஸ் இமேஜ் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீடியோ லவ் பேர்ட்ஸ் எடுத்த வீடியோ இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சும்மா அதோட சவுண்டை கம்மி பண்ணிட்டு நான் இந்த நீங்கள் கேட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா சவுண்டு போட்டு பார்த்தீங்கன்னா நான் பேசி உங்களுக்கு ஒரு இது மாதிரி பண்ணி கூட போடுறேன். சரி கைஸ், இந்த வீடியோ அவ்வளோ இதோட முடிச்சு நம்ம சேனலில் பொறுத்து பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சரி கைஸ், டாடா பாய்.